வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா TES கம்பெனியோட 42 பிளேட் ரொட்டாவேட்டரை பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. 8 போய் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த விதமான ஒர்க்கும் இல்லை, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மல்டி ஸ்பீட் கியர் பாக்ஸு, செயின் டிரைவு, கத்தி பார்த்தீங்கன்னா ஃபுல் கத்தி இருக்குது. ரொட்டாவேட்டர் நல்ல தெளிவான ரொட்டாவேட்டரு. மாடல் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலு 2022 மாடல் ரொட்டாவேட்டரு. இந்த ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நேரடி விவசாயிட்டு தான் இருக்குது. இந்த ரொட்டாவேட்டருக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு இல்லை, நேரில் வந்து பேசினா அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. இந்த ரொட்டாவேட்டர் இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர். தேவைப்படுறவங்க டெஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிக்கங்க.